ஓகேம்மா, நெக்ஸ்ட் நம்ம எக்ஸசைஸ் 3.3 பார்க்கலாம். எக்ஸசைஸ் 3.3ல செகண்ட் ஒன். ஸோ 5.7 √6 divided by 7 is a point on the terminal side of an angle theta in the standard position. Determine the trigonometric functions of the angle theta. So, trigonometric functions ஓட values கேட்டிருக்காங்க. So, இது வந்து ஒரு point on the terminal side. Terminal side மேலே இருக்கக்கூடிய ஒரு point கொடுத்துருக்காங்க. So, x is 3.3. The second one. So, it is given that 5/7, √6/7 is a point on the terminal side of theta and kuduthirukanga appa therefore since x um y um vandu namakku positive ah irukadanal therefore we can say that theta lies in first quadrant appa therefore theta lies in first quadrant so therefore x is equal to 5/7 and then y is equal to 2√6/7 idha use paniyum nam r kandupidichu podalam we can do it like that also or nam indha madhiyo sin theta nu eduthu podalam so pelle nda r kandupidipo so r enna varum is equal to root of x square plus y square so which is equal to root of x square mode it is 25 divided by 49 plus y square idha square panna enna varum 4 × 6 which is 24 divided by 49 nu vandrum so rendu add pannona it will be equal to 49/49 this is equal to √1 therefore r is equal to 1 nu vandrum we get that r is equal to 1 now let us find all the 6 trigonometric functions ella trigonometric functions kandupidipo so sin theta is equal to y by r appa which is equal to 2√6 divided by 7 divided by 1 which is 2√6/7 adutha cos theta is equal to x by r அப்போ தட் இஸ் ஈக்குவல் டு 5/7 டிவைடட் பை 1 விச் இஸ் 5/7 அடுத்து டான் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஒய் பை எக்ஸ் இப்போ விச் இஸ் ஈக்குவல் டு ஸோ நமக்கு என்ன வரும் 2√6/7 டிவைடட் பை 5/7 விச் இஸ் ஈக்குவல் டு 2√6 டிவைடட் பை 5 ஸோ திஸ் இஸ் கோயின் பி டான் தீட்டா இப்போ நம்ம இது கொசிகன் தீட்டா கண்டுபிடிப்போம் ஸோ கொசிகன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஆர் பை ஒய் இப்போ விச் இஸ் ஈக்குவல் டு 7/√6 அண்ட் தென் சீகன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஆர் பை எக்ஸ் which is equal to 7/5 and then cot theta is equal to x by y which is equal to 5/2√6 and so on so these are the 6 trigonometric functions purinjidama purinjida idu okay ipa next third one paak so third one namakku enna kuduthirukanga na find the values of other 5 trigonometric functions for the following so meedhi 5 trigonometric functions oda values ketirukanga so idhila first one namakku enna kuduthirukanga na it is given that cos theta is equal to -1/2 and theta lies in third quadrant so since theta is in third quadrant nama edhalla positive nu sollalam we can say that tan theta and cot theta are positive idu rendu dhaan positive meedhi ellame negative so cos theta is equal to -1/2 nu koduthirukanga appo idhula nama sin theta kandupidikalam sin theta epdi kandupidikalam 1 minus cos square theta nu sollama which is equal to 1 − 1/4 nu vandrum or which can be written as √3/2 so sin theta is equal to √3/2 and since theta lies in third quadrant so we have to take it as negative நெகட்டிவ் வேல்யூ எடுத்துக்கிறோம் அடுத்தது நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா வி ஆர் கோயிங் டு ஃபைன் வாட் இஸ் டேன் தீட்டா ஸோ டேன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு சைன் தீட்டா பை காஸ் தீட்டா இல்லையா அப்போ விச் இஸ் −√3/2 டிவைடட் பை −1/2 அப்போ விச் இஸ் ஈக்குவல் டு √3 ஸோ டேன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு √3 வந்துடும் ஓகேவா அடுத்தது நமக்கு கொசிகன் தீட்டா வேணும் ஸோ கொசிகன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 1/sin தீட்டா so sin theta already nam enna sonnom it is −√3/2 nu sonnom laya appo therefore which is 1 − √3/2 or which is −2 √3 so this is cosecant theta so cosecant theta is equal to −2 √3 adhe mari secant theta kandupidipo so secant theta is equal to 1 cos theta so which is equal to 1 − −1/2 but which is equal to −2 so therefore secant theta is equal to −2
and then cot theta kandupidikano laya so cot theta is equal to 1 by tan theta so already tan theta nama enna kandupidichom root 3 nu kandupidichirukom tan theta is equal to root 3 so appo which is 1 by root 3 appo therefore cot theta is equal to 1 by root 3 nu undu so these are the five trigonometric functions okay va so ipo idhula vande second one ninga homework ah potra mudiyuma so second one vande namakku cos theta is equal to 2 by 3 nu kuduthirukanga and theta lies in first quadrant kuduthirukanga first quadrant la all positive ellame positive ah da eduthu ponnu and ipo idhe cos theta kuduthukradanal adu vachi sin theta kandupidikalam adu use panni tan theta cosecant theta ellame kandupidikalam ipo nama photo la same adhe maada but all positive ne adu so third one podla nama third subdivision so inga enna kuduthirukanga na sin theta is equal to minus 2 by 3 and theta lies in fourth quadrant so since theta lies in fourth quadrant we can say that cos theta and secant theta is positive so idu rendu dhaan positive idu ellame negative so appo idhula nam cos theta kandupidikalam so cos theta is equal to root of 1 minus sin square theta which is equal to root of 1 minus 4 by 9 nu varum or which is equal to root 5 by 3 so cos theta is equal to plus root 5 by 3 nu varum since it lies in fourth quadrant theta lies in fourth quadrant adutathu enna kandupidikalam tan theta kandupidikalam so tan theta is equal to sin theta by cos theta which is equal to minus 2 by 3 divided by root 5 by 3 so which is equal to is going to be minus 2 by root 5 so tan theta is equal to minus 2 by root 5 nu varum ஓகேவா அடுத்து நம்ம cosecant theta கண்டுபிடிப்போம் so cosecant theta is equal to 1 by sin theta which is equal to 1 by minus 2 by 3 so therefore cosecant theta is equal to minus 3 by 2 அடுத்து secant theta கண்டுபிடிப்போம் secant theta is equal to 1 by cos theta which is equal to 1 by root 5 by 3 which is secant theta is equal to 3 by root 5 னு வந்துரும் ஓகேவா அடுத்து cot theta is equal to 1 by tan theta nandru which is 1 by minus 2 by root 5 so therefore cot theta is equal to root 5 minus root 5 by 2 nandru so these are the remaining five trigonometric functions okay ma ipo adutathu parunga fifth one namakku tan theta kuduthirukanga so idhula la vandu namakku sin theta illa cos theta kuduthirundanga adha use panni potom ipo namakku tan theta kuduthirukanga idha use panni eppadi porudhen paakalam so fourth subdivision so inga fourth one la enna kuduthirukanga na tan theta is equal to minus 2 nu kuduthirukanga and theta lies in second quadrant so appa second quadrant la vande since theta lies in second quadrant sin theta and cosecant theta are positive so idu rendu positive meedhi ellame negative so ipo idu eppadi meedhi iruka angles kandupidikkiradhu nu paakalam so இதிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோனா இப்போ secant square theta secant square theta is equal to 1 plus tan square theta இல்லையா இது நம்ம ஆல்ரெடி படிச்சோம் நமக்கு secant square theta is equal to 1 plus tan square theta அப்ப secant theta is equal to root of 1 plus tan square theta னு சொல்லலாமா அப்ப which is equal to root of 1 plus tan theta வந்து minus 2 னு சொன்னோம் அப்ப which is 4 which is equal to root 5 னு வந்துரும் அப்ப secant theta is equal to minus root 5 ena theta is in second quadrant la secant is negative and then ipo idula rendu cos theta kandupidipo so cos theta is equal to namak ena varum we'll get this as 1 by secant theta so which is equal to 1 minus 1 by root 5 appo therefore cos theta is equal to minus 1 by root 5 solliralam okay va ipo next nama tan theta kandupidipo let us find what is tan theta see sorry sin theta kandupidipo sin theta kandupidipo so adukku now tan theta into secant theta ena varum so tan theta into secant theta angrathu enna tan theta angrathu sin theta by cos theta illaya into secant theta angrathu 1 by sorry into cos theta kandupidikalam tan theta into cos theta so appdi panumbodhu nam cos cos cancel aayidu we'll get it as sin theta illaya tan theta oda value enna sonom it is minus 2 and then cos theta oda value enna it is minus 1 by root 5 appa therefore the value of sin theta is equal to 2 by root 5 and sin theta is positive since theta lies in second quadrant appa adutha idhilende cosecant theta kandupidipo so cosecant theta is equal to 1 by sin theta
which is equal to root 5 by 2 nu vandru okay va so therefore cosecant theta is equal to root 5 by 2 nu vandru next cot theta is equal to 1 by tan theta which is equal to 1 by minus 2 or cot theta is equal to minus 1 by 2 so these are the remaining 5 trigonometric functions values of trigonometric functions okay va but next fifth one paarenga secant theta kuduthirukanga and theta lies in fourth quadrant la cos um secant um positive matha ellame negative okay va matha angles ku la minus ponnu cos um secant um positive la edanum so secant theta vandu 13 by 5 nu kuduthirukanga neenga ipdiye vechukku idhula irundhu cos theta kandupidikalam cos theta is 1 by secant theta ओके वा அப்ப 5 by 13 னு வந்துரும் cos theta தெரிஞ்சிருச்சுனா அல்லன் sin theta கண்டுபிடிக்கலாம்லையா sin theta எப்படி கண்டுபிடிக்கலாம் sin theta is equal to root of 1 minus cos square theta அதை யூஸ் பண்ணீங்கனா உங்களுக்கு sin theta கிடைச்சிடும் sin theta will be negative sin theta negative sin and cos தெரிஞ்சிருச்சுனா நம்மளால tan கண்டுபிடிக்க முடியும் and then sin theta தெரிஞ்சதனால cosecant கண்டுபிடிக்கலாம் and then tan தெரிஞ்சதனால we can find cot சோ அதை யூஸ் பண்ணி போடலாம் சோ அதனால இந்த சமயம் நீங்க ஹோம்வொர்க் எடுத்துக்கோங்க நான் உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு சம் ஹோம்வொர்க் கொடுத்திருக்கேன் இந்த செகண்ட் சம் இந்த 5th சப்டிவிஷனும் ஹோம்வொர்க் இத ஃபினிஷ் பண்ணிடுங்க ஈஸி தான் தெரியலனா கேளுங்க நான் சொல்லி தரேன் இப்போ நெக்ஸ்ட் 4th ஒன் பாருங்க ப்ரூவ் தட் cot of 180 θ into sin of 90 θ into cos of θ divided by sin of 270 θ tan of minus theta into cosecant of 360 plus theta is equal to cos square theta into cot theta நம்ம ப்ரூவ் பண்ணனும் சோ இது எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு பார்க்கலாம் the third fourth sum it is important fourth one it is important important போட்டுக்கோங்கமா இது ரொம்ப ரொம்ப important ஓகேவா சோ இங்க நம்ம LHS எடுத்து எடுத்துக்கலாம் சோ the LHS given here is it is cot of 180 plus theta அடுத்தது sin of 90 minus theta அடுத்தது cos of minus theta divided by sin of 270 plus theta and then tan of minus theta and then cosecant of 360 plus theta சோ இதோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் சோ cot of 180 θ சோ 180 θ lies in 180 θ இந்த குவாட்ரன் third quadrantல cot is positive tan and cot are positive in third quadrant சோ அப்ப therefore it is positive in third quadrant சோ அப்ப plus வந்துரும் and 180 இருக்கதனால we have to write the same function சோ அப்ப plus cot θ னு வந்துரும் இது எல்லாத்தையும் நம்ம பிராக்கெட் குள்ள எழுதணும் ஏன்னா எவ்ரிதிங் இஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மல்டிப்ளிகேஷன் நீங்க பிராக்கெட் போடலன்னா அடிஷன் சப்ராக்ஷன் மாதிரி ஆயிடும் அடுத்து சைன் ஆஃப் 90 θ சைன் ஆஃப் 90 θ இஸ் 90 θ லைஸ் இன் ஃபர்ஸ்ட் குவாட்ரன் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ல சைன் இஸ் பாசிட்டிவ் ஸோ பிளஸ் அண்ட் 90 இருக்கிறதுனால யூ ஹவ் டு சேஞ்ச் த ஃபங்க்ஷன் விச் இஸ் காஸ் தீட்டா அடுத்து காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா இஸ் which is cos theta ena it is in fourth quadrant la cos is positive so adanal cos theta nu vandru divided by sin of 270 plus theta so 270 plus theta angrade it lies in fourth quadrant la sin is negative so minus and 270 irukanaala we have to change the function function na maatrona it will be cos theta adutha tan of minus theta is minus tan theta ena minus theta lies in fourth quadrant la tan is negative so minus vandrum adutha cosecant of 360 plus theta lies in first quadrant la cosecant is positive and 360 irukanaala same function so which is cosecant theta okay va ipo idha simplify pannum so which is equal to so it is cot theta into so இதுல ஒரு cos θவை நம்ம கேன்சல் பண்ணிடலாம் cot θ into cos θ divided by so இங்க நமக்கு என்ன வரும் will get it as minus into minus இது plus னு ஆயிடும் இந்த minus into minus நமக்கு plus னு ஆயிடும் sin θவை sorry tan θவை can we write it as sin θ by cos θ னு எழுதலாமா and இந்த cosecant θவை 1 by sin θ னு எழுதலாமா ஸோ இப்போ இந்த சைன் தீட்டா கேன்சல் ஆகிடும் இந்த 1 பை காஸ் ரெசிப்ரோக்கில் எழுதணும்னா அப்போ இட் இஸ் கோயின் பி காட் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா விச் இஸ் ஈக்குவல் டு காஸ் ஸ்கொயர் தீட்டா இன்ட்டு காட் தீட்டா இதான நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க விச் இஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் புரிஞ்சுதாமா இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேவா அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இது ஓகே நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன்
ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபிஃப்த் ஒன் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைண்ட் ஆல் த ஆங்கிள்ஸ் பிட்வீன் 0 and 360 வித் சாட்டிஸ்ஃபைஸ் த இக்குவேஷன் சைன் ஸ்கொயர் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 3/4. ஸோ இந்த இக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய எல்லா ஆங்கிள்ஸும் ஜீரோவிலேருந்து 360 நடுவில் இருக்க அத்தனை ஆங்கிள்ஸும் கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்துக்கலாம். சைன் ஸ்கொயர் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 3/4. அப்போ இதில் வந்து சைன் தீட்டா என்ன வரும், சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 3/2 வந்துருமா, இந்த மாதிரி வந்துடும் இல்லையா. ஸோ இப்போ சைன் தீட்டா முதல்ல வந்து ப்ளஸ் ரூட் 3/2 இருந்தா, சரி, சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ரூட் 3/2 இருந்ததுன்னா அப்போ வாட் ஹேப்பன்ஸ்ன்னு பார்ப்போம். அது மாதிரி சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரூட் 3/2 இருந்தா அப்போ வாட் ஹேப்பன்ஸ்ன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பாசிட்டிவாக இருந்தா, பாசிட்டிவாக இருந்தால் நமக்கு ரெண்டு குவாட்ரண்ட்டில் பாசிட்டிவ், சைன் இஸ் பாசிட்டிவ் இன் டூ குவாட்ரண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் குவாட்ரண்ட்டில் சைன் பாசிட்டிவ் இல்லையா. ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் டேக் சாக்லேட் படித்தோம் இல்லையா. ஸோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் குவாட்ரண்ட்டில் சைன் பாசிட்டிவ், தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் சைன் இஸ் நெகட்டிவ். ஸோ ஃபஸ்ட் குவாட்ரண்ட் ஆங்கிளுக்கு நம்ம எப்படி எழுதலாம்னா, அப்போ சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 60 degrees. ஏன்னா 60 degreeக்கும் இது நமக்கு ரூட் 3/2 வரும். இது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில். செகண்ட் குவாட்ரண்ட்டுக்கு அப்போ என்ன வரும், செகண்ட் குவாட்ரண்ட்டுக்கு எப்படி எழுதலாம், சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு சைன் ஆஃப் 180 - 16 எழுதலாமா. ஏன்னா சைன் ஆஃப் 180 - தீட்டா லைசின் செகண்ட் குவாட்ரன், செகண்ட் குவாட்ரண்ட்டில் சைன் இஸ் பாசிட்டிவ் அண்ட் 180 இருக்கிறதுனால சேம் ஃபங்க்ஷன். ஸோ அப்பயும் உங்களுக்கு வந்து சைன் 60 தான் வரும், ஸோ அப்போ சைன் ஆஃப் 180 - 60 அப்போ விச் இஸ் ஈக்குவல் டு சைன் 120 degrees, சைன் 120 degrees வரலாம். ஓகேவா. அதே மாதிரி நெகட்டிவாக இருந்தால் நமக்கு தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் வரணும், அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ அப்போ சைன் தீட்டா ஈக்குவல் டு தேர்ட் குவாட்ரண்ட் ஆங்கிள் எப்படி எடுக்கணும், தேர்ட் குவாட்ரண்ட் ஆங்கிளில் சைன் ஆஃப் 180 + தீட்டான்னு எடுத்துக்கணும், ப்ளஸ் 16. ஏன்னா 180 + 60 லைஸ் இன் தேர்ட் குவாட்ரண்ட், தேர்ட் குவாட்ரண்ட்டில் சைன் இஸ் நெகட்டிவ், ஸோ மைனஸ் வந்துடும். ஓகேவா. அண்டு இது வந்து உங்களுக்கு என்ன வரும், ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் சைன் 16 எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம், அண்ட் 180 இருக்கிறதுனால சேம் ஃபங்க்ஷன், ஸோ அப்போ மைனஸ் சைன் 60 வரும். ஸோ மைனஸ் சைன் 60 சைன் ஆஃப் 180 + 16 எழுதலாம். இப்போ விச் இஸ் ஈக்குவல் டு சைன் ஆஃப் 240 எழுதலாம். அதே மாதிரி ஃபோர்த் குவாட்ரண்ட் ஆங்கிள் எப்படி எழுதலாம், ஸோ சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஃபோர்த் குவாட்ரண்ட் ஆங்கிள் எப்படி எழுதலாம், 360 - 16 எழுதலாம் இல்லையா. ஸோ சைன் ஆஃப் 360 - 60. ஏன்னா 360 - தீட்டா லைஸ் இன் ஃபோர்த் குவாட்ரண்ட், ஃபோர்த் குவாட்ரண்ட்லேயே சைன் நெகட்டிவ் மைனஸ், அண்ட் 360 இருக்கிறதுனால சேம் ஃபங்க்ஷன். நம்ம வந்து 360 - 180 மட்டும்தான் இங்கே யூஸ் பண்ணுறோம், ஏன்னா அப்போ தான் சேம் ஃபங்க்ஷன் வரும். நீங்கள் அதே 90 or 270 யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் மாறிடும். ஸோ அதே ஃபங்க்ஷன் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம 180 - 360 மட்டும் யூஸ் பண்ணுறோம், 90 and 270 யூஸ் பண்ணலைங்க. ஸோ அப்போ இட்ஸ் கோயின் பி சைன் 300. அப்போ தேர் ஃபோர் த வேல்யூஸ் ஆஃப் தீட்டா, ஸோ இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஃபைண்ட் ஆல் த வேல்யூஸ் ஆஃப் தீட்டான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ தேர் ஃபோர் த வேல்யூஸ் ஆஃப் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 60 degrees அண்ட் தென் 120 degrees அண்ட் தென் 240 degrees அண்ட் 300 degrees. ஸோ தீஸ் ஆர் த வேல்யூஸ் ஆஃப் தீட்டா. ஸோ தீட்டாவோட வேல்யூஸ் இதெல்லாம் தான், between 0 and 360 which satisfies this equation. இந்த equation-ஐ சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஆங்கிள்ஸ் வந்து இது மட்டும்தான். பாசிட்டிவாக இருந்தால் இந்த ரெண்டு ஆங்கிள், இந்த ரெண்டு ஆங்கிளில் எது வேணாலும் இருக்கலாம், நெகட்டிவாக இருந்தால் இந்த ரெண்டு ஆங்கிளில் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் வரதுனால பாசிட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த 4 ஆங்கிள் தான் இதோட சொல்யூஷன் சொல்கிறோம். ஓகேவா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் வந்து வி ஹாவ் டு ஷோ தட் சைன் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 7/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 4/9 இஸ் ஈக்குவல் டு 2. ஸோ இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ணணும். இதை எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இங்கே லெட் அஸ் கன்சிடர் த எல்எச்எஸ் எல்எச்எஸ் எடுத்துப்போம். தட் இஸ் சைன் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 7/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 4/9. ஸோ இதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எழுத போகிறோம்னா, திஸ் வி ஆர் கோயிங் டு ரைட் இட் ஆஸ் சைன் ஸ்கொயர் 5/18 அதை அப்படியே வச்சுக்கலாம், ப்ளஸ் இதை வந்து சைன் ஸ்கொயர் 5/9 அப்படியே வச்சுக்கோம், லெட் அஸ் கீப் இட் ஆஸ் இட் இஸ். ப்ளஸ் இந்த இதை வந்து எப்படி எழுத போகிறோன்னா, சைன் ஸ்கொயர் இந்த 7/18 கேன் வி ரைட் இட் அஸ் 9π - 2π / 18 சொல்லாமா. இந்த 7π-9π - 2π போட்டிருக்கேன், 7π என்னன்னு போட்டிருக்கேன், 9π - 2π போட்டிருக்கேன். ஓகேவா. அடுத்தது இந்த 4π தட் இஸ் ப்ளஸ் இந்த சைன் ஸ்கொயர் 4π நான் எப்படி எழுத போகிறேன்னா,
I am going to write it as, can we write this as, இது எப்படி எழுதலாம் இதை வந்து சைன் ஸ்கொயர் 8π/18 எடுத்துக்கலாமா 2 மல்டிப்ளை பண்ணியிருக்கேன் மேலேயும் கீழே ஸோ அப்போ 8π/18 எடுத்துக்கலாமா இப்போ இதை நான் எப்படி எழுத போகிறேன்னா திஸ் ஐ எம் கோயிங் டு ரைட் இட் அஸ் ஸோ சைன் ஸ்கொயர் 5/18 பிளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 பிளஸ் சைன் ஸ்கொயர் 9π-2π/18 ப்ளஸ் இது சைன் ஸ்கொயர் இதை கேன் ஐ ரைட் இட் அஸ் 9π-π/18 எழுதலாமா 9π-π/18 எழுதிக்கலாம் இல்லையா இப்போ இதை நான் எப்படி எழுத போகிறேன்னா சைன் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் இது சைன் ஸ்கொயர் ஆஃப் இதை தனித்தனியாக டிவைட் பண்ணுவோம் ஸோ 9π/18 ஸோ 9π/18 என்ன வரும் 5/2 மைனஸ் 2π/18 2π/18 என்ன வரும் இட் வில் பி 5/9 ப்ளஸ் இது சைன் ஸ்கொயர் இங்கேயும் 9π/18 என்ன வரும் 5/2 மைனஸ் 5/18 வந்துடும் ஸோ திஸ் இஸ் சைன் ஆஃப் 90-θ ஸோ 90-θ லைஸ் இன் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல சைன் இஸ் பாசிட்டிவ் அண்ட் 90 இருக்கிறதுனால வி ஹவ் டு சேஞ்ச் த ஃபங்க்ஷன் அப்போ இது எப்படி எழுதலாம் சைன் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் சரி இதுவும் நமக்கு ஃபங்க்ஷன் மாறும் இல்லையா ஏன்னா 90-θ 90-θ லைஸ் இன் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல சைன் இஸ் பாசிட்டிவ் அண்ட் 90 இருக்கிறதுனால வி ஹவ் டு சேஞ்ச் த ஃபங்க்ஷன் ஸோ இப்போ இஸ் காஸ் ஸ்கொயர் 5/18 வந்துடும் நான் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் 5/9 இஸ் 1 இல்லையா ஆர் இதை இப்படி கம்பைன் பண்ணிப்போம் சைன் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் 5/18 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 5/9 ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் 5/9 ஸோ அப்போ விச் இஸ் ஈக்குவல் டு 1+1 விச் இஸ் ஈக்குவல் டு 2 விச் இஸ் ஈக்குவல் டு RHS புரிஞ்சுதாமா புரிஞ்சுதா இதே இந்த 7π-9π-2π எடுத்துக்கிறோம் இங்கே 2 மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ணிக்கிறோம் ஸோ தட் 18 வரதுக்காக ஸோ 2 மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ணால் 8π/18 வந்துடுது இந்த 8π அகைன் 9π-π எடுத்துக்கிறோம் இப்போ தனித்தனியாக டிவைட் பண்ணால் 9π/18 9 18 கேன்சல் பண்ணால் 5/2 வந்துடும் மைனஸ் 2π/18 2 18 கேன்சல் பண்ணால் 5/9 வந்துடும் அதுமாதிரி இங்கேயும் தனித்தனியாக டிவைட் பண்ணால் 9π/18 வந்து 5/2 வந்துடும் மைனஸ் 5/18 வந்துடும் ஸோ இந்த மாதிரி வந்துடும் அப்போ நமக்கு சைன் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா 1 சப்ஸ்டிட்யூட் பண்ணாலும் வில் கெட் த ஆன்சர் ஓகேவா ஓகேம்மா ஸோ இதோட இந்த எக்ஸசைஸ் முடிக்கிறோம் அடுத்தது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்